மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் விடிய விடிய பெய்த கனமழையால் கொட்டக்குடி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் போடி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான குரங்கணி, கொட்டக்குடி, டாப் ஸ்டேஷன்ஸ் பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கொட்டக்குடி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு போடி பிள்ளையார் அணைக்கட்டு பகுதியில் வெள்ள நீரானது ஆர்ப்பரித்து செல்கிறது. இந்நிலையில் வெள்ளப்பெருக்கு காரணமாக அணைக்கட்டு பகுதியில் குளிக்க வேண்டாம் என பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த எச்சரிக்கையை மீறி ஆபத்தை உணராமல் ஐயப்ப பக்தர்கள் குளித்து வருகின்றனர். மேலும் போடி பகுதியில் உள்ள குளங்கள் ஏற்கனவே நிரம்பிய நிலையில் ராஜவாய்க்கால் மகதுகள் அடைக்கப்பட்டு அணைக்கட்டு பகுதியில் வரும் வெள்ள நீர் வைகை அணைக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ கொட்டக்குடி ஆற்றை கடக்கவோ வேண்டாம் என பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.